ஹாய் ஹலோ வெல்கம் டு இன்றைக்கி என்ன ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து ஓரியோ பிஸ்கெட் வச்சு ஒரு கேக் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒன்றும் இல்லை, ஒரு பேக்கெட் வந்து ஓரியோ பிஸ்கெட் எடுத்தோம், பட்டரு மில்க், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பிள்ளைங்களுக்கு வீட்டிலே நம்ம அழகாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.